உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்ச கடைசியா லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம கத்திரி செடி பார்த்திங்கன்னா வந்து காய் பொறுக்கணும். காய் பொறுக்கணும்னா ஒரு 8 கிலோ வந்துச்சு, அதில் 2 கிலோ சொத்தை. சரி வந்து போன டைம் ஃபுல்லாக தண்ணி விட்டோம் பார்த்திங்கன்னா, அதுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. செடியும் வந்து நல்லா வளர்ந்துருக்கு. சரி இந்த டைம் அப்படியே விடலான்னு சொல்லிட்டு வந்து போய் தண்ணி போட்டுட்டு வந்தாச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. சரி அதுக்குள்ளே வந்து சரி அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா, இஞ்சி பூண்டு மிளகாலாம் போட்டு வந்து அரைச்சி செடிக்கு மருந்து 2 டேங்க் ஓட்டினோம்னா வந்து சொத்தை ஓரளவு கண்ட்ரோல் ஆகும்னு வந்து கேள்விப்பட்டேன். சரி அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்து அதுக்குள்ளே வந்து சொட்டு நீர் தண்ணி வந்துருச்சு. சரி நம்ம சின்ன சின்ன மரத்துக்கெல்லாம் விட்றலாம்னு சொல்லி வந்து நம்ம முருங்கை மரத்துக்கு ஃபஸ்ட்டு மரத்தை போட்டுட்டு வச்சு தண்ணி போயிட்டுருக்கு. சரி அடுத்து வந்து நம்ம நெல்லிக்காய் மரத்துக்கும் தென்னங்கன்னுக்கு விடணும். சரி அதுக்குள்ளே வந்து சரி தளவில் இருக்கிற பைப்பு போட்டுட்டு வந்தால் சரி தளவில் அதுக்குள்ளே போயிட்டுன்னு சொல்லிட்டு தளவு பைப்புக்கு போயிட்டு வந்து ஒரு சொட்டு நீர் பைப்பை கழட்டி விட்டுட்டு தண்ணி அங்கே விட்டுட்டோம்னா அது வந்து பாஞ்சிட்டு இருக்கும். இதையும் வந்து கழட்டி விட்டு வச்சு கரெக்டாக வந்து மரத்துக்கு தண்ணி போகுது. இதுக்கு போட்டுட்டோடனே அங்கே இருக்கிற ஃபஸ்ட்டு முருங்கை மரத்துக்கு வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து பாஞ்சிருச்சு. சரி அந்த கேட்டவில் ஆஃப் பண்ணி விட்டு அடுத்து வந்து நம்ம வந்து நெல்லிக்காய் செடிக்கு தான் போட்டுடணும். நெல்லிக்காய் செடி கேட்டவில் போய் ஆன் பண்ணி விடணும். ஆன் பண்ணி விட்டோம்னா சரி எதுக்கும் போயிட்டுருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆன் பண்ணி விட்டாச்சு. தண்ணி பட்டினா போயிட்டுருக்கு. ஏன்னா டம்மி மூடி திறந்துட்டு வந்து சொட்டு நீர் பைப்பில் தண்ணி வராது. ஏன்னா இங்கே வந்து அப்புறம் வந்து தண்ணி விட முடியாது. ப்ரெஷருக்குள்ளேயே விட்டால் தான் வந்து கொஞ்சம் தண்ணி பாயும். சரி அது வந்து நம்ம கொல்லி மரத்துக்கும் போட்டு விட்டாச்சு. சரி அடுத்து வந்து தண்ணி வந்து போட்டு விட்டாச்சு. சரி தீவன கட்டை நம்மளுது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தண்ணி விட்டு எப்படியும் ஒரு 6 மாதம் பக்கமாக இருக்கும். சரி அதுக்கும் தண்ணி விட்டுறலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து தண்ணியும் விடலன்னா அதுக்கப்புறம் மழை பெஞ்சிச்சு அப்படியே விட்டுட்டோம். சரி வந்து தண்ணி விட்டுறலாம்னு சொல்லி தண்ணி விட்டுட்டாச்சு. ஏன்னா இப்போ வந்து தீவன காட்டுக்கு தான் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. தீவன காட்டுக்கு பாஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரி செடிக்கு திருப்பி விட்டோம். ஏன்னா கத்திரி செடிக்கு வந்து தண்ணி வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் பாஞ்சு முடிச்சுக்கு அப்புறம் வந்து முன்னாடி பைப் போட்டுட்டு வந்து முன்னாடி வந்து விட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து தளவில் திருப்பி விட்டோம். தளவில் பாஞ்சிட்ருக்கு. சரி அப்புறம் வந்து முன்னாடி போட்டுடலான்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து வந்துட்டுருக்கேன். சரி பைப் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற கருப்பு பைப் எடுத்து வந்து உள்ளே போட்டுவிட்டோம்னா தண்ணி இது ஃபுல்லாக வந்து உள்ளே பாய ஆரம்பிச்சிக்கும். ஏன்னா உள்ளே வந்து போட்டுவிட்டாச்சு. சரி இதெல்லாம் பாய்ஞ்சதுக்கப்புறம் வந்து அடுத்த பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிறது தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பாய்ச்சி முடிக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுச்சு. சரி இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து அப்புறமேல பாய்ச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விட்ருங்க. விவசாயம் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.